வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோல்டு, காஃப், ஸ்னீசிங், ஹெட்ஏக்னு எல்லாரும் அதே ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மென்தால் யூஸ் பண்றதா இல்ல கெமிக்கலா இருக்கிற அந்த டேப்லெட் யூஸ் பண்றதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இதை மைண்ட்ல வச்சு தான் நாங்க ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். நான் சத்யபாமா நாச்சியார், ஃபவுண்டர் ஆஃப் சத்யா என்ஸ்கோ ஹெர்பல்ஸ் பிரைவேட் லிமிடெட். எங்களோட ப்ராடக்ட் ஹெர்பல் ஸ்டீம் பேக். நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பயன்படுத்தின எல்லா மூலியையும் நாங்க ஒரு டிப் பேக்ல போட்டு கொடுத்துருவோம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நீங்க ஸ்டீமர்லயோ ஹாட் வாட்டர்லயோ போட்டு நம்ம பழைய காலத்து முறைப்படி நீங்க ஸ்டீம் எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ப்ராடக்ட் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வின்டர் சீசனை ஹெல்தியா உங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்யூ.